வீட்டில் குட்டீஸுங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த கஷாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழைக்காலங்களில் வரக்கூடிய சளி எருமலுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான துளசி இலைகள் ஒரு 10லேருந்து 15 வந்து பறித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு துண்டு வந்து சுக்கு நல்லா தோல் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் மிளகு, குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் மல்லி விதைகளையும் எடுத்து நல்லா இடிச்சிக்கலாம். இது மாதிரி கொரகொரப்பாகவே இடித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு இடித்து வச்சுக்கிற பொருளையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான துளசி இலைகளையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் வெத்தலை இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸாக கம்மியாகட்டும். இது கூட பனங்கற்கண்டு ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். சளி இருமலில் கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வார்மாக 1/2 டம்ளர் கூட கொடுத்தா போதும். ரொம்ப இதமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.